வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருப்பு கவுனியில் செஞ்ச தோசை தான் பார்க்க போகிறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சிடும். அதே போல் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது ரொம்ப நல்லது. இதில் இட்லி, கஞ்சி, சாப்பாடு எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி நம்ம தோசை செய்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி இதுக்கு 1/2 டம்ளர் கருப்பு கவுனி அரிசியும் 1/2 டம்ளர் புழுங்கல் அரிசியும் சேர்த்திருக்கேன். நீங்கள் புழுங்கல் அரிசி சேர்த்தாமல் 1 டம்ளர் கருப்பு கவுனி அரிசியை முழுசாக சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம். தனியாக அதுலேயே 1/4 டம்ளர் கருப்பு உளுந்து சேர்த்துக்கங்க, ரொம்ப நல்லது. உளுந்து கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கங்க. நான் அரிசியையும் உளுந்தையும் தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஊறுறதுக்கு முன்னாடி நல்லா கழிஞ்சு எடுத்துக்குவோம். ஊறின பின்னாடி கழிய வேண்டியதில்லை, அந்த தண்ணி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கம்மியாக ஊற்றி ஊற வைங்க. அதே போல் உளுந்தையும் நல்லா கழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த பொட்டெல்லாம் அப்படியே இருக்கட்டும். நம்ம இதையும் ஊறின பின்னாடி கழிய தேவையில்லை, அப்படியே பொட்டோடையே போட்டு அரைச்சிடுவோம். அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. அரிசி மினிமம் 5 மணி நேரம் ஊறி இருக்கணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு முந்தின நாள் நைட்டு ஊற வச்சுருங்க, காலையில் எழுந்திரிச்சு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா ஊறிடுச்சு. இது கூடவே நம்ம உளுந்தையும் உள்ளேயே போட்டு ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு தோசைக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இட்லிக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட இது இட்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணி மாவை கரைச்சி வச்சுக்குவோம். அப்போ தான் சீக்கிரம் புளிக்கும். பாருங்கள், மாவு புளிச்ச பின்னாடி நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாவுலேயே நம்ம வெங்காயமெல்லாம் நறுக்கி போட்டு பணியாரமாக கூட நம்ம சுட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான கருப்பு கவுனி தோசை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை நீங்கள் டெய்லியும் ரெகுலராக கூட சுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ.